ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்டர் 3 lakh பட்ஜெட்டில் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஓகே, அதுக்கு முன்னாடி திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை Genreviews.online. Genreviews.online is one of the review portal site. ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிவிஎஸில் வந்துட்டு அப்பாச்சி RR 310 நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் டிவிஎஸ்னாலே ஒரு நல்ல சூப்பர் பைக் கொடுத்துருக்காது அப்பாச்சி RR 310 தான். அப்பாச்சி நார்மல் அப்பாச்சியே எல்லாருக்கும் பிடிக்கும், இல்லை RR 310 சொல்ல வேணாம். ஸோ ஓகே, இதோட இன்ஜின் ஸ்பெக் பார்த்தீங்கன்னா 313 cubic centimeter 313cc. இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா 164 km/h. மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 34.7 per லிட்டருக்கு வந்துட்டு டிவிஎஸ் சைட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அதோட எக்ஸோரம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 2,97,000 வரை இருக்குது. ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஏற்ற மாதிரி மாறும். டிபெண்டிங் அப்போ அந்த ஷிப்பிங் சார்ஜஸ்லாம் கால்குலேட் பண்ணி ஆன்ரோட் ப்ரைஸை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. எக்ஸோரம்லேருந்து ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ சார்ஜஸ், இன்சூரன்ஸ் சார்ஜஸ் எல்லாம் சேர்ந்தது தான் இது நடக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ராயல் என்ஃபீல்டு கிளாசிக். ராயல் என்ஃபீல்டுனாலே சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்குமே யங்ஸ்டர்ஸில் இருந்துட்டு ஓல்டு மேன் எல்லாருக்குமே பிடிக்கிறது பார்த்திங்கன்னா ராயல் என்ஃபீல்டு கிளாசிக். ஸோ அந்த இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா 349.34cc. மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா 131 km/h. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு கிளைம் பண்ணுறது பார்த்தோம் அப்படின்னா 41.55 km/l. ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டில் வேரியஸ் மாடல்லாம் இருக்குது. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி பல மாடல் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நம்ம என்ன மாடிஃபிகேஷன் பண்ணி கேட்டாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதோட எக்ஸோரம் பார்த்தீங்கன்னா 2.25 lakhsலேருந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட ரொம்ப பிடிச்ச பைக்குன்னு கூட சொல்லலாம், KTM 250. ஸோ இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா 249.07cc. மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா 142 km/l. மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 30.80 km/l. ப்ரைஸ் பார்த்தோம்னா எக்ஸோரம் ப்ரைஸ் 2.41 lakhs. நெக்ஸ்ட்டு ஹோண்டா CB 300R. மேக்ஸிமம் இது யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஹோண்டாலேருந்து இப்படி ஒரு பைக் வந்துருக்கு. இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா 286cc. ஸ்பீடு மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னா 150 km/h. மைலேஜ் 30 km/l கொடுக்குது அப்படின்ட்டு ஹோண்டா கிளைம் பண்ணுறாங்க. ப்ரைஸ் எக்ஸோரம் ப்ரைஸ் பார்த்தோம்னா 2.77 lakhs. நெக்ஸ்ட்டு BMW G310R. மேக்ஸிமம் இந்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஜின் ஸ்பெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 313cc. ஸ்பீடு 143 to 160 km/h அப்படின்னு BMW கிளைம் பண்ணுறாங்க. அதே மாதிரி மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 32.46 km/l அப்படின்னு BMW கிளைம் பண்ணுறாங்க. ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2.90 lakhs எக்ஸோரம் ப்ரைஸ். அதாவது 2,90,000 எக்ஸோரம் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டாமினார் 400. பஜாஜில் வந்துட்டு டாமினார் 400 ஒரு மேசிவான பைக்னே சொல்லலாம். ஸோ இதில் இன்ஜின் ஸ்பெக் பார்த்தோம் அப்படின்னா 373.3 cubic centimeter, அதாவது 323 cubic centimeter. ஸ்பீடு பார்த்தோம்னா 155 km/h. மைலேஜ் 27 km/l. ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2.32 lakhs அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது எக்ஸோரம் ப்ரைஸ். ஃபைனலாக சுசுகி ஜிக்ஸர் SF 250. சுசுக்கியில் வந்துட்டு இந்த பைக் இருக்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா 249cc. ஸ்பீடு 150 km/h. மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 38 km/l தரும்ன்ட்டு சொல்லிட்டு சுசுகி கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அதோட எக்ஸோரம் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2,06,000 ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. தேங்க்யூ.